வீடியோவில் ஆர்க்னிக்ஸோட ஸ்மார்ட் சன்ரைஸ் வேக்கப் அலார்ம் கிளாக் பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஸ்மார்ட் சன்ரைஸ் வேக்கப் அலார்ம் கிளாக் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸோ இது வந்துட்டு சன்ரைஸ் சன்செட் சிமுலேட் பண்ணக்கூடியது, அதாவது இயற்கையை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ சன்செட் வந்துட்டு இந்த ப்ராடக்ட் ஈஸியாக வந்து அப்படியே ஆர்டிஃபிஷியலாக நமக்கு பிரதிபலிச்சு கொடுக்கும். அது இல்லாமல் இதில் FM ரேடியோ இருக்குது, ஒரு டிஜிட்டல் டேபிள் கிளாக்காக யூஸ் பண்ணலாம், ப்ளஸ் இன்னும் எக்கச்சக்க ஃபீச்சர்ஸ் இருக்குது. ஸோ அது எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம இந்த ப்ராடக்ட்டோட குவிக் அன்பாக்சிங் அப்புறமா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ப்ராடக்ட் ஓப்பன் பண்ணிடலாம். ப்ராடக்ட் ஓப்பன் பண்ணிப்போம். ஸோ ஓப்பன் பண்ணால் ஒரு நல்ல யூசர் மேனுவல், கம்ப்ளீட் யூசர் மேனுவல். ஸோ அது இல்லாமல் வந்துட்டு ப்ராடக்ட் வந்துட்டு ஒரு பாலித்தீன் ரேப்பில் இருக்குது. ஸோ இதுதான் வந்துட்டு ஆக்சுவல் ப்ராடக்ட். ஸோ ப்ராடக்ட் கீழே வச்சிடும். அது எல்லாம் வந்துட்டு ஒரு ஆக்சசரிஸ் பாக்ஸ். ஸோ இது நம்ம இங்கே வச்சுருவோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த பாக்ஸ் எல்லாமே டிஸ்பிளே பண்ணிடலாம். ஸோ நெக்ஸ்ட் இந்த ப்ராடக்ட் பார்த்துட்டிங்கன்னா இது ப்ராடக்டோட ஃப்ரண்ட்டு. ஸோ இது வந்துட்டு ப்ராடக்டோட பேக்கு. ஸோ இந்த இடத்துல இருக்கிறது தான் வந்துட்டு நம்ம CMOS பேட்டரி. ஸோ இந்த பேட்டரியை வந்துட்டு நம்ம கான்டாக்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணோன்னா ஃபஸ்ட்டு இந்த ஸ்டிக்கரை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணால் தான் வந்துட்டு நம்ம செட் பண்ணுற டைம் ப்ளஸ் அலார்ம்ஸ் எல்லாமே வந்து கிளாக்கோட மெமரியில் இருக்கும். இல்லை அப்படின்னா வந்துட்டு ஒவ்வொரு டைம் வந்து இது 12க்கு ரீசெட் ஆகிடும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு இந்த பேப்பர் வந்து ரிமூவ் பண்ண வேண்டியது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ முடிச்சுட்டு இதில் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு USB பவர் அவுட்புட் இருக்குது. ஸோ இன்கேஸ் நீங்கள் இந்த கிளாக்லேருந்து மொபைல் ஏதாவது சார்ஜ் பண்ணால் தாராளமாக இதுலேருந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் வந்துட்டு நார்மல் மைக்ரோ USB சார்ஜிங். ஸோ இது வந்து நம்ம எப்பயுமே ஆனில் தான் இருக்கணும். இந்த கிளாக்கு வந்து இன்பில்ட் பேட்டரி, அதாவது கிளாக் ரன் ஆகிறதுக்கோ இல்லை அலார்ம் ரன் ஆகிறதுக்கோ வந்துட்டு இன்பில்ட் பேட்டரி கிடையாது. இந்த CMOS பேட்டரி நான் சொன்னது ஜஸ்ட் மெமரிக்காக மட்டும்தான், சரிங்களா? ஸோ அதனால் நம்ம எப்பயுமே இந்த போர்ட் வந்து சார்ஜிங் தான் நம்ம வச்சுருக்கோம், கிளாக் ஆனில் இருக்கும். அது இல்லாமல் பார்த்துட்டிங்கன்னா இதில் வந்துட்டு எல்லா கண்ட்ரோல்ஸுமே வந்துட்டு மேலே வந்துடும். ஸோ அலார்ம் கண்ட்ரோல்ஸ், ஸ்னூஸ் கண்ட்ரோல்ஸ், ஆன் ஆஃப், லைட்டிங் கண்ட்ரோல்ஸ், ஸோ எல்லாமே வந்துட்டு இங்கே பட்டன்ஸாக இருக்கும். ஸோ நம்ம எப்படி ஒன்று ஒன்றா கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இது இல்லாமல் நம்ம அக்சசரிஸ் பார்த்துட்டு வந்துடும். அதுக்கு முன்னாடி ஸோ அக்சசரிஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபஸ்ட்டு நமக்கு ஒரு கேபிள் இருக்குது. இது வந்து நார்மல் மைக்ரோ USB கேபிள், நம்ம கிளாக் சார்ஜ் பண்ணுறதுக்காக. ஸோ அது கூட வந்துட்டு நமக்கு ஒரு ஸோ 4 பீசஸ் ஆஃப் ஸ்டாண்ட் இருக்கும். ஸோ இதில் வந்து 2 பீஸ் நம்ம யூஸ் பண்ணிடுவோம். எப்படி யூஸ் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பின்னாடி இந்த ஹோல் இருக்கு இல்லையா? ஸோ இதில் போயிட்டு நம்ம வந்து கனெக்ட் பண்ணிடுவோம். ஸோ இப்படி வந்து நம்ம கனெக்ட் பண்ணிடுவோம். ரெண்டையும் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா கிளாக் வந்து ஸ்டாண்ட் ரெடி ஆயிரும். ஸோ இப்படி வச்சுக்கோம். இது 2 எக்ஸ்ட்ரா பேர்ஸ் இன்கேஸ் ஏதாவது டேமேஜ் ஆச்சு அப்படின்னா யூஸ் பண்ணிக்கிறதுக்காக. இது இல்லாமல் வந்துட்டு இதில் வந்து ஒரு USB அடாப்டர் இருக்குது, நார்மல் பவர் சார்ஜர். ஸோ இதை எடுத்து நம்ம சார்ஜிங் கேபிள் போட்டு நம்ம டைரெக்டாக வந்து லேம்ப் ஆன் பண்ணிடலாம். ஸோ இதை ஆன் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு எப்படி இதை வந்து ஸ்மார்ட் லைஃப் ஆப்பில் கனெக்ட் பண்ணுறது, எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுங்கிறது கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த நார்மல் மைக்ரோ USB வந்துட்டு இங்கே பின்னாடி கனெக்ட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? நம்ம இப்போ அந்த சாக்கெட் அடாப்டர் வந்துட்டு கொண்டு போய் நம்ம சாக்கெட்டில் கனெக்ட் பண்ணிவிடுவோம். ஸோ கனெக்ட் பண்ணிட்டு ஸ்விட்ச் ஆன் பண்ண உடனே ஸோ உங்களுக்கு வந்து 12 டைம் காட்டும். இது டிஃபால்ட் டைம். ஸோ அதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்லியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேப்பர் ரிமூவ் பண்ண சொல்லியிருந்தேன் இல்லையா? எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு டைம் வந்து நீங்கள் இந்த பேப்பர் ரிமூவ் பண்ணாமல் உங்களுக்கு பவர் கட் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த டைம் வந்து திரும்ப 12க்கு ரீசெட் ஆயிரும். ஸோ இந்த இடத்துல வந்து நமக்கு அந்த CMOS பேட்டரிங்கிறது இருக்குது. ஸோ இந்த பேப்பர் ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் ஃபோர்ஸாக வெளியில் இழுக்கணும். இழுத்தீங்கன்னா வந்துட்டு இப்போ இந்த பேட்டரி வந்து கம்யூனிகேட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ கான்டாக்டில் இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் வைக்கிற டைம், அலார்ம்ஸ் எல்லாமே வந்து மெமரியில் இருக்கும். ஸோ இப்போ திடீர்னு பவர் போயிட்டு வந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் எந்த டைம் வச்சிங்களோ, என்னென்ன அலார்ம்ஸ் வச்சுருக்கீங்களோ அது எல்லாமே வந்துட்டு மெமரியில் இருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம இதை டேரெக்டாக வந்து ஆப்பில் கனெக்ட் பண்ணி எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த பட்டன்ஸ் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ ஒரு பட்டன் என்ன பர்பஸ்க்காக அப்படிங்கிறது. ஸோ இந்த பட்டன் பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து சன்ரைஸ் லைட்டுக்காக. ஸோ அதை ஜஸ்ட் நான் ப்ரெஸ் பண்ணேன்னா இந்த சன்ரைஸ் சிமுலேஷன் வந்து ஆன் ஆகும். ஸோ நார்மலாக எல்லா லைட்ஸ் மாதிரி இல்லாமல் வந்துட்டு இந்த சன்ரைஸ் லைட்டுங்கிறது வந்து கொஞ்சமாக வந்து பிரைட்னஸ் இன்க்ரீஸ் ஆகும். அதாவது நேச்சுரலாக எப்படி சன்லைட் வருமோ அதே மாதிரி. இப்போ நார்மலாக ஒரு LED லைட் போட்டோம்னா கம்ப்ளீட்டாக ஆன் ஆயிரும் இல்லைங்களா? அந்த மாதிரி இல்லாமல் மைல்டாக பிரைட்னஸ் இன்க்ரீஸ் ஆகும். அந்த செட்டப்பை நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ அதோட பிரைட்னஸ் குறைக்கிறதுக்கான பட்டன் தான் இந்த லாஸ்ட்டில் இருக்கிறது. ஸோ இது வந்து பிரைட்னஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான பட்டன். இப்போ வீடியோக்கான அந்த பிரைட்னஸ் ஃபுல்லாக மினிமமில் வச்சுறேன். ஸோ போயிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இது வந்து அலார்ம் 1. ஸோ ஃபர்ஸ்ட் அலார்ம் செட் பண்ணுறக்கா இது அலார்ம் 2, 2 அலார்ம் செட் பண்ணிக்கலாம் டேரெக்டாக கிளாக்கில் இருந்து. அது இல்லாமல் வந்துட்டு வைஃபை வழியாக நம்ம இன்னும் 2 அலார்ம் எக்ஸ்ட்ரா செட் பண்ணிக்கலாம். ஸோ டோட்டலாக 4 அலார்ம் செட் பண்ண முடியும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மைனஸ் பட்டன் இருக்கும். இது வந்து சவுண்டு பிரைட்னஸ்லாம் குறைக்கிறதுக்கான பட்டன். ஸோ இது வந்து ஸ்னூஸ் பட்டன். இது வந்து சவுண்டு பிரைட்னஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான பட்டன். அந்தந்த மோடை பொறுத்து இந்த பட்டன் ஒர்க் ஆகும். ஸோ இது பார்த்திங்கன்னா நைட் மோட் பட்டன். ஸோ இது பார்த்தீங்கன்னா நீங்கள் நைட் என்ன மோட் செட் பண்ணியிருக்கீங்களோ அந்த மியூசிக் ப்ளஸ் அந்த லைட் சிமுலேஷன் வந்து ஆன் ஆகிடும். ஸோ இது வந்துட்டு கிளாக்
கிளாக்கோட டிஸ்பிளே ஆனில் இருக்குமா ஆஃப் இருக்குமா, நீங்கள் கிளாக் எனக்கு வேண்டாம் எனக்கு லைட் மட்டும் வேணும் அதை ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த லாஸ்ட் வந்துட்டு எஃப்எம். ஸோ எஃப்எம் ஒர்க் ஆகும். ஸோ எஃப்எம்மோட ஆண்டனா தான் நீங்கள் பின்னாடி பார்த்துட்டு இருக்கிறது. ஸோ எஃப்எம் வந்து ஸ்டேஷன்ஸ் மாற்றுறதுக்காக லெஃப்ட் அண்ட் ரைட் பட்டன்ஸ் இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் பட்டனோட ஒர்க்கிங். இதை வந்து கம்ப்ளீட்டாக என்ன டவுட் நீங்கள் வந்து ஆப்லேருந்து கண்ட்ரோல் பண்ணலாம். அந்த ஆப்பில் எப்படி கனெக்ட் பண்ணுறது, எப்படி அதை கண்ட்ரோல் பண்ணுறதுங்கிறத பார்த்தலாம். ஸோ உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் வந்துட்டு ப்ளே ஸ்டோரோ ஆப் ஸ்டோரோ போயிட்டு இந்த ஸ்மார்ட் லைஃப் அப்படிங்கிற ஆப் வந்துட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ப்ளூ கலர் ஐக்கான் இருக்கிறது வந்து ஸ்மார்ட் லைஃப் ஆப்பு. இதை ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ளஸ் சிம்பிள் கொடுத்துட்டு ஆட் டிவைஸ் கொடுத்துருங்க. ஆட் டிவைஸ் கொடுத்தீங்கன்னா வந்துட்டு ஃபஸ்ட்டு இந்த கிளாக் வந்து நம்ம செட்டப் மோடுக்குள்ளே கொண்டு போகணும். அதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்னூஸ் பட்டன் இருக்கு இல்லையா, ஸோ இதை வந்து ப்ரெஸ் பண்ணி ஹோல்ட் பண்ணிடுங்க. ஹோல்ட் பண்ணிங்கன்னா அந்த வைஃபை வந்து பிளிங்க் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இப்போ நான் ப்ரெஸ் பண்ணி ஹோல்ட் பண்ணுறேன். 10 செகண்ட்ஸ் வரைக்கும் ஹோல்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இப்போ வந்து ஒன்ஸ் இந்த வைஃபை பிளிங்க் ஆரம்பித்த உடனே வந்துட்டு உங்களோட ஸ்மார்ட் லைஃப் ஆப்பில் வந்துட்டு இந்த மாதிரி ஆட் டிவைஸுங்கிற ஆப்ஷன் வந்துடும். ஸோ இதில் போய்ட்டு ஜஸ்ட் ஆட் கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா உங்களோட வைஃபை யூசர் நேம் பாஸ்வேர்ட் 2.4 GB ஸோ கொடுத்து நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா இந்த லைட் வந்து ஆட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ ஆட் ஆகிறதுக்கு வந்துட்டு ரஃப்லி ஒரு 30 to 45 செகண்ட்ஸ் எடுக்கும். ஸோ ஒன்ஸ் ஆட் ஆனதுக்கப்புறமா நீங்கள் இந்த லைட்டோட நேம் ஏதாவது சேஞ்ச் பண்ணணும், இல்லை என்னென்ன கஸ்டமைசேஷன் பண்ணணுமோ அது எல்லாமே வந்துட்டு உங்கள் ஃபோன்லேருந்தே பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் இதில் அலாம் செட் பண்ண போகிறேன். ஸோ அலாம் 1 கொடுக்குறேன். ஸோ என்ன டைம் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துக்கலாம். எல்லா அலாம்ஸுமே ஆன் பண்ணலாம். 4 அலாம் செட் பண்ணலாம் முன்னாடி சொல்லி இந்த மாதிரி. ஸோ 4 அலாம்ஸ் அதுக்கான என்னென்ன டைம் அது எல்லாமே நம்ம செட் பண்ணிடுவோம். அது இல்லாமல் வந்துட்டு இந்த லைட் ஆன் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ லைட் ஆன் இருக்குது, நான் இதை ஆஃப் பண்ணுறேன். லைட்டை எல்லாமே ஃபோன்லேருந்து கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ லைட் ஆன் பண்ணிட்டு இப்போ நான் பிரைட்னஸ் ஃபுல்லாக இன்க்ரீஸ் பண்ணுறேன். பிரைட்னஸ் 100% வச்சுட்டேன். ஸோ அது கண்ட்ரோல் பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் கலர்ஃபுல் லைட்ஸ் இருக்குது. ஸோ கலர்ஃபுல் லைட் ஆன் பண்ணுறோம். ஸோ கலர்ஃபுல் லைட் ஆன் பண்ணால் இதில் வந்துட்டு நமக்கு வேறு கலர்ஸ் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட 7 கலர்ஸ் நம்ம சூஸ் பண்ணுவோம். ஸோ ரெட்டு, ஆரஞ்சு, yellow, க்ரீன், சியான், ப்ளூ அண்ட் பர்பிள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இது அப்படியே சிங்க் ஆகணும்னாலும் நீங்கள் அந்த மாதிரி செட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இது இல்லாமல் வந்துட்டு இது நைட் மோட் ஒன்று இருக்குது. வாங்க இப்போ நைட் மோட் வந்து நம்ம ஆன் பண்ணி பார்த்துருவோம். ஸோ ஆப்லேருந்து ஆன் பண்ணுறேன் நான். ஸோ ஆப்லேருந்து ஆன் பண்ணுறப்போ டேரெக்டாக ஃபுல் சன்லைட் இருக்குது. இது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைஞ்சி நமக்கு வந்து 0க்கு வந்துடும். ஸோ லைட் வந்து ஆஃப் ஆகிடும். ஸோ இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்க ஒரு சவுண்டு தான் வந்துட்டு சிப்பிங் சவுண்டு இல்லைங்களா. ஸோ நைட்டு அந்த கிரிக்கெட்னு சொல்லுவாங்க, அந்த இன்செக்டோட சவுண்டு நைட்டு தூங்குற மாதிரி ஒரு எஃபெக்ட் கொடுக்கும். ஸோ அது இல்லாமல் வந்துட்டு நம்ம இப்போ கடல் அலை அந்த மாதிரி சவுண்டு கொடுக்கலாம். ஸோ இது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சீவேஸோட சவுண்ட் கேட்கும். அந்த மாதிரி கிட்டத்தட்ட 7 டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ் இருக்குது. ஸோ சீவேவ் சவுண்ட் கேட்கும் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு மியூசிக்ஸ் இருக்கும். ஸோ அது இல்லாமல் இது பார்த்தீங்கன்னா இது ஒரு நார்மல் மியூசிக் சவுண்ட். ஸோ லலபி மட்டும் வர மாதிரி இருக்கும். அந்த இடத்துல நம்ம லைட் வந்து ஆஃப் பண்ணிட்டோம். ஸோ இப்போ வந்து நம்ம நைட் மோட் ஆஃப் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு இது அந்த ஸ்னூஸ் பட்டன். நீங்கள் வந்து ஸ்னூஸ் டைமிங் எவ்வளோ நேரம் வைக்கணும் அப்படிங்கிறது நீங்கள் இங்கே செட் பண்ணிக்கலாம். ஸோ இதான் வந்து இந்த கிளாக்கோட ஓவரால் ஃபீச்சர்ஸ். இந்த கிளாக்கோட ஃபீச்சர்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த மாதிரியான நிறைய இன்ட்ரெஸ்டிங் ப்ராடக்ட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக ஆர்க்னிக்ஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ப்ளஸ் இந்த வீடியோ வந்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட தாட்ஸ், ஃபீட்பேக், சஜஷன்ஸ் எதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அது எல்லாத்துக்குமே ரெஸ்பாண்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். இந்த ப்ராடக்ட் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி Amazon + arcnics.com லிங்க்ஸ் எல்லாமே டைரக்ட் லிங்க்ஸ் எல்லாம் நான் கீழே போட்டுறேன் டிஸ்கிரிப்ஷனில். நீங்கள் அது போய் டேரெக்டாக நீங்கள் ஆர்டர் பண்ணிடலாம். இதை விட நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இருக்குது. அடுத்த வீடியோஸ் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.